ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். பகவானர் அனுகிரகத்துல நம்ம மறுபடியும் இப்போ ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் நம்ம இப்ப சாப்டர் 5 நம்ம பார்க்க போறோம். கர்ம யோகம், அது கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நேத்திக்கு கொஞ்சம் ஸ்லோகம் பார்த்துட்டோம், 7 வரைக்கும். மறுபடியும் அர்ஜுனருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். செயலை செய்யறதா இல்லை திருப்தலா இல்லை கிருஷ்ண உணர்வில் செயல் பண்ணணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் பகவான் வந்து அவங்களுக்கு உபதேசங்கள் கொடுப்பாங்க. எல்லாம் நமக்கானது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? செயல்கள் நம்ம நிறைய பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையில் செயல்கள், அதுவும் இவ்வளோ பிரிவுகளில் நிறைய 84 லேக் ஸ்பீஷீஸ், அதில் நம்ம நிறைய பிரிவுகள் எடுத்திருக்கோம். ஹியூமன் லைஃப் வரைக்கும் வந்திருப்போம். அதுலேயும் நம்ம பர்ஃபெக்ஷன் இல்லாமல் மறுபடியும் தவறுகள் பண்ணி லோவர் பர்த் போயிருப்போம். அதுலேயும் மறுபடியும் ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கும், பர்ஃபெக்ஷன் இருந்திருக்காது. ஆனால் அப்படி அப்படியே எங்கேயோ அந்த அஜ்ஞான சுக்ருத்தின்னு சொல்லுவாங்க, தெரியாம, தெரிஞ்சோ தெரியாமலோ பகவானோட சேவையில் நம்ம என்கேஜ் பண்ணியிருப்போம். ஸோ அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பியூரிஃபிகேஷன் கிடைச்சி இப்போ நம்ம நல்லபடியாக பகவானோட உபதேசங்கள், பகவத்கீதை கேட்குறோம். அது பொதுவாக எல்லாருக்கும் கிடைக்காது. அதான் யார் உண்மையிலேயே சுக்ருதி பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அதனால நம்மள ரொம்ப பிளெஸ்டு. அதுவும் பானஃபைட் பரம்பராலேருந்து பகவத்கீதையை அதே அர்த்தத்தில் லேர்ன் பண்ணுறோம். இப்போ பகவான் என்ன சொல்லியிருக்காங்க உபதேசத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, அட்டாச்மெண்ட் இல்லாமல் செயல்கள் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து முக்தி தரும். அதாவது நம்ம செய்கிற செயல்கள் பகவானுக்கு பக்தி செய்கிற செயல்களாக இல்லை, பகவான் சம்பந்தம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது பிறப்பிறப்பு சுழற்சியில் தான் நம்மளை கொண்டு போய் வைக்கும். சரிங்களா? அதே வந்து பகவான் ரிலேட்டடாக மெடிடேஷன் பண்ணாலும், அதாவது ஞான யோகம், சாங்கிய யோகத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலும், பக்தி யோகத்தை ஃபாலோ பண்ணாலும் நமக்கு அது முக்தியை தான் கொடுக்கும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்போ பகவான் இல்லாமல் செய்கிற செயல்கள் எல்லாமே நம்மளை கர்ம பலனை கொடுக்கும். அதனால் நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்துடுவோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம அனுபவிக்கணும்ல, நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும். அதனால் ரொம்ப ஸ்ட்ராங், லா ஆஃப் நேச்சர் ரொம்ப ஸ்ட்ராங். நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொன்னால் அது அக்செப்ட் பண்ணாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எதுவும் கேட்கவே மாட்டாங்கல்ல. யாராவது கேட்டாங்கன்னா கூட நம்ம சொல்லலாம், எனக்கு பகவத்கீதை படிக்கணும்னு தெரியல, எனக்கு ரெகுலேட்டரி லைஃப்பில் வாழணும்னு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யாரும் கேட்க மாட்டாங்களே. கேட்குறதே பார்க்குறதே என்னென்னா, நம்மளை போய் பார்ப்பாங்க, நம்ம பக்தி பண்ணியிருக்கோமா, ஓகே, நம்ம வந்து பகவானை அடையலாம். பக்தி அந்த லெவலுக்கு நம்ம பண்ணல அப்படின்னா மறுபடியும் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில் வருவோம். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நம்ம லா ஆஃப் அந்த கண்ட்ரியோட லாவை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். கரெக்டுங்களா? எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ஒழுங்குமுறை நம்ம வச்சுருப்போம். நம்ம வீடாக இருந்தாலும் ஒரு டிசிப்ளின் இருக்கும். நம்ம போகிற ஆஃபீஸ் வேலை, ஸ்கூலு அப்படின்னும் போது பக்தியிலையும் நம்மளுக்கு டிசிப்ளின் உண்டு. அது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ செயல்கள், கிருஷ்ண சம்பந்தம் இல்லாத செயல்கள், பகவான் சம்பந்தம் இல்லாத செயல்கள் பிறப்பிறப்பு ருஷியில் கொண்டு வரும் கர்ம பலனை அனுபவிக்கிறதுக்காக. கிருஷ்ணா ரிலேட்டடான சாங்கிய யோகமாக இருந்தாலும் சரி, பக்தி யோகமாக இருந்தாலும் சரி, அது நம்மளை பகவான்கிட்ட கொண்டு போகும். சாங்கிய யோகத்துக்கும் பக்தி யோகத்துக்கும் என்ன வந்துட்டு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் சேவா இருக்காது. சாங்கிய யோகத்தில் சேவா இருக்காது, சர்வீஸ் இருக்காது, ஜஸ்ட் மெடிடேட் தான் பண்ணுவோம். சரிங்களா? ஆனால் பக்தி யோகத்தில் சேவா இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்மளோட மனம், புலன்கள், புத்தி எல்லாத்தையும் நம்ம பகவான் மேலே என்கேஜ் பண்ணுறோம். எப்படிலாம் என்கேஜ் பண்ணலாம்? இப்போ நம்ம சாப்பிடுவோம், டெய்லி சாப்பிடுவோம், பிரசாதமாக எடுத்துக்கிறோம்.
அது மாதிரி நம்ம நிறைய பேசுவோம், அதுக்கு பதில் சாண்டிங் பண்ணுறோம், கிருஷ்ண கதா பண்ணுறோம். அது மாதிரி நிறைய கேட்போம், யாராவது பேசுனாங்கன்னா நம்ம கேட்போம், அதுக்கு பதில் கிருஷ்ண கதா கேட்கறது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம வேற எந்த செயல் நம்ம செஞ்சாலும், இதே நல்ல செயல்கள் செஞ்சாலுமே சரிங்களா, அதை நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணி நம்ம பண்ணணும். அதுதான். ஸோ இந்த மாதிரி நம்ம செயல்கள் பண்ணும்போது நம்ம செயல்கள் பண்ணுவோம், ஆனால் கிருஷ்ண உணர்வுல பண்ணுறதுனால நம்மளுக்கு கர்ம பலன் இருக்காது. அதே மாதிரி நம்மளுக்கு இதில் வீழ்ச்சியும் வராது. ஏன்னா நம்ம தான் எல்லாமே சென்சஸ், மைண்டு, இன்டெலிஜென்ஸ்லாம் என்கேஜ் பண்ணுறோம். இது சாங்கிய யோகத்தில் மெடிடேட் பண்ணுவாங்க முனிவர்கள், ரிஷிகள்லாம். அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும் பகவானை மெடிடேட் பண்ணணும்னு. ஆனால் இப்படி இருப்பாங்க, ரொம்ப கண்ட்ரோல்டான சென்சஸ் வச்சுட்டு மைண்டு, இன்டெலிஜென்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அவங்க மெடிடேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் என்ன ஆகும்னா வீழ்ச்சி அடைவாங்க. நம்ம நிறைய முனிவர்கள்லாம் பார்த்துருக்கோம்ல, தவம் பண்ணுவாங்க, அந்த தவத்தில் கலைஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த அஷ்டாங்க யோகத்தை பற்றி நாளைக்கான அத்தியாயத்தில் நல்லபடியாக நம்ம பார்ப்போம். அதாவது 6வது அத்தியாயத்தில். இப்போ நம்ம வந்துட்டு மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். யாருக்கு மங்களாச்சரண் வாசிக்க விருப்பம் இருக்குது, ஆஃபர் பண்ணணும்? நமக்கு இவ்வளோ உயர்ந்த பகவத்கீதையை ஆச்சாரியர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம நல்லபடியா அவங்களுக்கு ஆஃபர் பண்ணணும் கிராட்டிடியூடோட. நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं कदा मह्यं तदा विश्वपदान्तिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीजकान्त राधा कान्त नमस्ते दत्त कान्त कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि। हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च सिन्धुभ्यैव च पतितानां पावने वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिनि नमस्ते सरस्वती गौरवाणी प्रचारिणि शून्यवाद पाश्चात्य देशधारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ். ரொம்ப நல்லபடியா ஆஃபர் பண்ணோம், அழகா ரிசைட் பண்ணீங்க. ஆச்சாரியர்களும் பகவானும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம இந்த இது தெரிஞ்சுக்கிட்டோம், செயல்கள் எப்படிலாம் இருக்கணும்னு. பகவான் சம்மந்தம் இல்லாத செயல்கள் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுஷி அதுதான் பண்ணியிருக்கோம். நிறைய பிரிவுகளில் நம்ம நல்லபடியாக ஒரு விஷயம் என்ன பண்ணோம்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாமல் இருந்தது தான். அதனால் அதுவும் எத்தனி கவுண்ட்லெஸ், ஏன்னா ஆரம்பமே தெரியாது சோலுக்கு. அப்போ கவுண்ட்லெஸ்ஸாக நம்ம பண்ண ஒரு விஷயம் என்னென்னா பக்தி இல்லாமல் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தது. இந்த பிறவியில் அதே தப்பை திரும்பி நம்ம பண்ணக்கூடாது. அதுதான் சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு நல்லபடியாக பகவானோட அனுகிரகம் கிடைச்சிருக்கு, பகவத்கீதை பாகவதம்லாம். ஸோ நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும் இந்த தடவை. ஒரு நிமிஷம், 5-6லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? ஆமாம். ஹரே கிருஷ்ண. ராதாகிருஷ்ணன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம்? படிக்கிறேன் மாதாஜி, வாசிக்கிறேன். வாசிச்சு கொடுங்க. நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்துவவித் பஷ்யன் சுண்வன் ஸ்பர்ஷன் சிக்ரன் அஷ்ணன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் உன்மிஷன் நிமிஷன் நபி இந்திரியாணி இந்திரியார்த்தேஷு வர்த்தந்த இதி தாரயன். தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும் போதும், கழிக்கும் போதும், ஏற்றுக்கொள்ளும் போதும், கண்களை மூடி திறக்கும் போதும் ஜட புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹை ஃபிலாசபி இந்த ரியலைசேஷன்லாம் வரணும்னா ரொம்ப ரேரு இல்லையா? ரொம்ப உயர்ந்த ஃபிலாசபி. தெய்வீக உணர்வில் இருக்கிறவங்க ஏற்கனவே நம்ம ஸ்திதம் பண்ணி பார்த்துட்டோம். தெய்வீக உணர்வு அப்படின்றதுல
சரிங்களா? ஆமை தன் கூட்டுக்குள் அவைங்களை அடக்குதல் போல அப்படின்னு. அது மாதிரி நிறைய இடத்துல தெய்வீக உணர்வை பற்றி நம்ம பார்ப்போம் 14th சாப்டரில் எல்லாத்துலேயும். இப்போ இங்கே என்ன பார்க்குறோம்னா நல்ல பக்தி மார்க்கத்தில் இருக்கிறாங்க. இந்த பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் இது எல்லாமே இருக்கு இல்லையா? இது ஏதாவது ஆத்மாவோட சம்பந்தமா அப்படின்னா இல்லை. இது எல்லாமே சரீரம் சார்ந்த விஷயம்தான் இல்லைங்களா? இந்த இந்த விஷயம் எல்லாம் செய்கிறோம். ஆனால் எல்லாமே ஆத்மா செய்யுதா அப்படின்னா இல்லை. இது ஏதாவது பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், இது உண்ணுதல் இதெல்லாம் ஆத்மாவுக்கு தேவையா அப்படின்னா இல்லை, சரீரத்துக்கு தான் தேவை இல்லைங்களா? அப்போ உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை அப்படின்றது அல்ல அர்த்தம் என்ன வருது அப்படின்னா ஆத்மா நிலையில். ஏன்னா நம்ம சரீரமா ஆத்மாவா அப்படின்னா நம்ம ஆத்மா இல்லையா? அப்போ சரீரத்துக்கு தேவையான விஷயம் தான் இதில் எல்லாத்தையும் நம்ம பண்ணுறது. அப்போ ஆத்மா என்ன? தான்றது ஆத்மா உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை. ஏன்னா ஆத்மாவுக்கு இதில் எதுவுமே சம்மந்தமே இல்லை. செல்லுதல், ட்ராவல்லாம் பண்ணுறோம், நுகர்தல், உண்ணுதல் இது எதுவுமே ஆத்மாவுக்கு சம்மந்தம் இல்லை. வந்து தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும்போதும் கழிக்கும் போதும் ஏற்றுக்கொள்ளும் போதும் கண்களை மூடி திறக்கும் போதும் ஜட புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபட்டுள்ளன. புலன்கள் மனம் புத்தி தான் ஈடுபடுதே தவிர ஆத்மா வந்து இந்த ஜட உலக விஷயங்கள்ல எதுலையுமே ஈடுபடுறது இல்லை. அந்த தான் அப்படின்றது ஆத்மா. அப்ப நம்ம அந்த தான் அப்படின்ற நிலைக்கு வந்து நம்ம செயல்களை நம்ம செய்யணும். சரிங்களா? அவன் எப்போதும் அறிகிறான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். டவுட்ஸ் ஏதாவது இருக்கா? இல்லை ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா யாரும்? இதுல என்ன ரியலைசேஷன் நம்மளுக்கு வரணும்னா சரீரம் தான் செய்யுது, ஆத்மா இதோடய சம்மந்தப்படாம தனித்துவத்துடன் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அடுத்தது தெய்வீக உணர்வு இருப்பவன் எப்படி செயல்படுகிறான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் உடலில் இருந்து வேறுபட்டவன் என்று அறியும் போது, அதாவது ஆத்மா உடல்ல இருந்து வேறுபட்டது இல்லைங்களா? தனித்துவத்தோட இருக்கிறது ஆத்மா. அது சச்சிதானந்த ஸ்வரூபம், அழியாது. அதே மாதிரி இந்த ஜட உலக விஷயங்கள் அதுக்குன்னு எதுவுமே தேவைப்படாது. அந்த மாதிரியான நிலையில இருக்கு. ஆத்மா பௌதிக செயல்படுவதில்லை, பௌதிகமாக செயல்படுவதில்லை என்று அறிகிறான் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தூங்குறோம், ஆத்மாவுக்கு அது தேவை இல்லை. சாப்பிட்றோம், ஆத்மாவுக்கு அது தேவையா இல்லை இல்லைங்களா? எல்லாருமே சரீரத்துக்காக தான். நான் அதுலேருந்து வேறுபட்டவன் அப்படின்றத உணர்ந்திருப்பாங்க யாரு? தெய்வீக நிலையில இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். புலன் விஷயங்களில் ஈடுபடுவது போல் தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் எப்போதும் சுதந்திரமானவன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதை இப்போ ஒரு டிவோட்டி வந்து அவங்களும் சாப்பிடுவாங்க, அவங்களும் வந்துட்டு ட்ராவல் பண்ணுவாங்க. சரிங்களா? எல்லாமே அவங்களுக்கும் இருக்கும், வேலையெல்லாம் இருக்கும், பேசுவாங்க எல்லாமே. ஆனா அவங்க எப்பயுமே எப்படி இருக்காங்கன்னா சுதந்திரமா இருக்காங்க. கர்ம பலன் இல்லாம சுதந்திரமா இருக்காங்க. எதனால அப்படின்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம நேத்திக்கும் பார்த்தோம். டிவோட்டிஸ், நான் டிவோட்டிஸ். பார்க்கறதுக்கு 2 பேருமே வேலைக்கு போவாங்க, வீட்டை பார்த்துப்பாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் டிவோட்டியோட செயல் எல்லாமே கிருஷ்ணா ரிலேட்டடாக இருக்கும். இப்போ நம்மளும் பேசுகிறோம், நம்மளும் கேட்குறோம் இல்லைங்களா? சாண்டிங் பண்ணுறோம், நம்மளும் பிரசாதம் எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளும் தான் இதெல்லாம் பண்ணுறோம், பார்க்குறோம், கேட்குறோம். இல்லை ஆனால் ஏதாவது ஒன்று மெட்டீரியலான விஷயமா இருக்கா? இல்லை. எல்லாமே ஆத்மா ரிலேட்டடான பக்தி விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ அப்போ எல்லா செயலும் செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வில் உள்ளவங்க எப்போதும் சுதந்திரமானவங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஸ்லோகம் பிரபுஜி 5.10 வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. இல்லை, ராதாகிருஷ்ணன் பிரபுஜி வாசிச்சுட்டு இருந்தாங்க மாதாஜி. சரி, ஓகே. அடுத்தது நீங்க வாசிச்சுக்கணுங்க. பிரபுஜி மியூட்ல இருக்கீங்க. ब्रह्मण्यादय कर्माणि सङ्गं यक्त्वा करोति यः लिप्तेन स पापेन பத்ரம் இவாம்பசா. பற்றன்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷன் பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ
அது போல பாவை உடைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ரொம்ப ஹரே பிரமாதமா இருக்கு மாதாஜி இது. எஸ் பிரபுஜி. மகானோட ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமா மகானோட உபதேசத்தை கேட்கும்போது அமிர்தமா இருக்கும். அர்ஜுனனே அதை சொல்லுவாங்க, எனக்கு திரும்ப திரும்ப கேட்கணும்னு தோணுது உங்க இது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு வந்து 10th சாப்டர்ல சொல்லுவாங்க. அதான் ஒன்ஸ் அது டேஸ்ட் வந்துச்சுன்னா அமிர்தமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு, அதான் நம்ம செயல்கள்லாம் நம்ம செய்யணும், ஆனா பற்றுதல் இல்லாம செய்யணும், அட்டாச்மெண்ட் இல்லாம செய்யணும். பலன் வந்து பகவான்கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். இதனால நமக்கு வந்துட்டு ஏன் நான் என்னோட செயல் செய்யறேன், நான் அது செயல் செய்யும்போது நான் தானே அதோட பலன் அனுபவிக்கணும். அந்த மாதிரிலாம் ஃபால்ஸிங் உள்ளவங்க நினைப்பாங்க. ஆனா இந்த நிலை பகவான் நமக்கு கொடுக்குறாங்க. செயலை செய், ஆனா பற்றுதல் இல்லாம பண்ணு, பலனை என்கிட்ட ஒப்படைச்சிடுன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கர்ம பலன்ல மாட்டிக்க கூடாது. கர்ம பந்தத்துல நம்ம இது பண்ணி என்டாங்கிள் பண்ணி நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வந்துடக்கூடாது. அந்த கேரிங்ல பகவான் நமக்கு இந்த மாதிரி உன்னோட செயலை செய் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? பற்றுதல் இல்லாம பலன்களை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு, அப்ப அதர்மம்லாம் பண்ணிட்டு பலன்களை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணலாமான்னா கூடாது. சரிங்களா? எதனால அப்படின்னா, அதர்மம் பண்ற இப்போ நம்ம வீணா போன சாப்பாடோ வீணா போன ஃப்ளவர்ஸோ நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் நம்ம நல்ல செயல்கள் செஞ்சுட்டு அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பிறப்பிறப்பு சுழற்சி வராது. ஆனா தவறுகள்லாம் பண்ணிட்டு கிருஷ்ணாகிட்ட நம்ம அதை ஆஃபர் பண்ணக்கூடாது. சரிங்களா? தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ, ஏன்னா அவங்களால லிபரேஷன் அடைய முடியாது. சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறவங்களால இல்லையா? ஸோ அது ஒரு ரீசன். தாமரை இலை அதாவது தாமரை இலையில தண்ணீர் ஒட்டாது இல்லையா? அது மாதிரி பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. யார் இந்த மாதிரி தன்னோட செயல்களை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பாவ விளைவு தீண்டாது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அவனை பாவ விளைவுகள் தீண்டுமா? கிருஷ்ண உணர்வில் பகவானுக்கு ஆத்மா தாமரை இலை போன்றது, ஜட உடல் நீரால் தீண்ட முடியாதது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது ஆத்மா வந்து பற்றுதல் இல்லாம இருக்கும். நம்ம என்ன செயல் செஞ்சாலும் சரீரம் தான் செய்யுது, ஆத்மா அதுல சம்பந்தப்படலை. சரிங்களா? அதுதான் ஆத்மா தாமரை இலை போன்றது, ஜட உடல் நீரால் தீண்ட முடியாதது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாருக்கு? கிருஷ்ண உணர்வுல உள்ளவங்களுக்கு. எல்லாம் கிருஷ்ணருடையது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ரியலைசேஷன். என்னதுன்னு நினைச்சாதான் நம்மளுக்கு அதில் சிரமம் வந்துடும். சரிங்களா? எல்லாம் கிருஷ்ணனுடையது. இந்த சரீரம் நம்மளா கேட்டு வாங்கினோமா? இல்லை. ரிசோர்ஸ் எல்லாமே கிருஷ்ணா. அது மாதிரி நம்மளுக்கு கிடைச்ச ஃபேமிலி பகவான் நமக்கு கொடுத்தது. ஸோ எல்லாமே நம்ம இங்கே இருக்கிற எல்லா விஷயமும் பார்க்குறோம், எல்லாமே பகவானால் உருவாக்கப்பட்டது தான். அப்போ எல்லாமே பகவானோடது அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணணும். பகவானே எல்லாவற்றிற்கும் உரிமையாளர். அவங்க தானே கிரியேட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் இல்லையா? அவங்க தான் உரிமையாளர். அவங்களுக்கு தானே உரிமை உண்டு. இப்போ நம்ம ஒரு கார் வச்சுருக்கோம், லேப்டாப் வச்சுருக்கோம், ஃபோன் வச்சுருக்கோம். நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு உரிமையாளர் நம்ம. நான் அதை ஒரு இதை வந்து நம்ம ஓன் பண்ணுவோம். அது மாதிரி இந்த எல்லாமே படைச்சது எல்லாமே பகவான் தான். அதனால் நம்மள உரிமையாளர், என்னோட ஃபேமிலி, என்னோட சரீரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? எல்லாவற்றையும் அவருடைய சேவையில் பயன்படுத்த வேண்டும். அப்போ சரி நம்மகிட்ட இப்போ இதான் இருக்குது, சரீரம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, நம்மகிட்ட நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்தையும் கிருஷ்ண சேவையில் நம்ம கொண்டு வரணும். எல்லாத்தையும். சரிங்களா? முக்கியமாக நம்மளோட தாட்ஸ், அதுதான் மெயின். நம்மளோட மைண்டில் வர தாட்ஸ் உணர்வில் நம்ம கொண்டு வரணும். அது பண்ணிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக மற்றது எல்லாமே வந்துடும். சரிங்களா? ஏன்னா மனம் தான் என்ன பண்ணும்னா நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அந்த தாட்ஸை நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே அதுக்கப்புறம் புலன்கள் ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ண உணர்வில் இருக்கும். நம்ம வச்சிருக்கிற எல்லா அப்புலன்சஸையும் நம்ம என்ன பண்ணுவோம்? கிருஷ்ண உணர்வில் நம்ம கொண்டு வருவோம். சரிங்களா? இந்த ஒரு வாழ்வை கிருஷ்ணருக்காக அர்ப்பணியுங்கள். அதன் பிறகு மீண்டும் திரும்புதல் என்பதே இல்லை. நிறைய பிறவிகள், எண்ணற்ற பிறவிகள், கவுண்ட்லெஸ்ஸாக நம்ம பண்ணது, நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனவிருத்தி பண்ணணும், அதுக்கப்புறம் நல்லா நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதே தான் ரிப்பீட்டடாக நம்ம பண்ணது இல்லைங்களா? நிறைய இதை தான் நம்ம பண்ணோம். ஆனால் இந்த பிறவிலையாவது நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணாவுக்காக நம்மளோட வாழ்க்கையை நம்ம அர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம பகவானுக்காக நம்ம
டிவோஷனல் சர்வீஸில் ஈடுபட்டு நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிடுவோம், திரும்பி இந்த பூலோகத்துக்கு வர மாட்டோம். எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு கிடைச்சிருச்சு பாருங்க இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வரத்துக்கு, இல்லையா? ஏன்னா இது தெரியாம தான் எல்லாரும் பாப செயல்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லா ஹியூமன் லைஃப்பில் உள்ளவங்களும் அப்புறம் எல்லா லிவிங் என்டிட்டிஸும். ஆனால் நம்மளாம் எவ்வளோ சுக்ருத்தியோட இருக்கோம் அப்படின்னா, யாரெல்லாம் கிருஷ்ண உணர்வில் வாழணும் தன்னோட வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வர்றதுக்கான மார்க்கம், வழி நல்லபடியாக தெரிஞ்சிருது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், வழி தெரிஞ்சிருச்சா டக்குன்னு வெளில போயிடணும், இல்லையா? இல்லை நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இதை விட சந்தோஷம் அங்கே அதிகம். மகான் லோகத்தில் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி இருக்காது, பிறப்பிறப்பு முதுமை நோய், அதுக்கப்புறம் அதிபூத்த அதிதெய்வ அத்தியாத்மா இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு அங்கே இருக்காது. எப்பயும் உண்மையான அன்பு இருக்கும், அந்த டியூப்ளிசிட்டிலாம் இருக்காது, இருமைகள்லாம் இருக்காது, சரிங்களா? உண்மையான அன்போட ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், மகான் லோகத்தை அடையிறதுக்கு இந்த ஹியூமன் லைஃப்பை நம்ம கண்டிப்பாக நம்ம கையில் எடுத்துக்கணும். கிருஷ்ணனில் உள்ள ஒவ்வொருவருக்கும் பௌதீக உலக எழுச்சிகளிடம் செய்யக்கூடியவை எதுவும் இல்லை. நமக்கு நிறைய இந்த மெட்டீரியல் விஷயங்கள் நம்மக்கிட்ட வரும் இல்லைங்களா, அதில் நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டோம், சரிங்களா? ரொம்ப அந்த டிவோட்டிஸோட குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க, 26 குவாலிட்டிஸ் இருக்குது ஒரு நல்ல டிவோட்டிக்கு அப்படின்னு. அது நம்ம வந்து 16th சாப்டரில் பார்ப்போம், 13th சாப்டரில் பார்ப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் 12thலையும் பார்ப்போம். ஸோ ரொம்ப டாலரண்ட்டாக இருக்கிறது, சரிங்களா? அப்புறம் டியூவாலிட்டிஸ் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த 26 குவாலிட்டிஸ் டிவோட்டிஸோட குவாலிட்டிஸ் அதோடு இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இந்த பௌதிக உலக எழுச்சிகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஏதாவது அந்த அந்த வரும், டிஸ்ட்ராக்ட் பண்ணும் நம்மளை இந்த பௌதிக விஷயங்கள். ஆனால் அதில் அவங்க தன்னை இன்வால்வ் பண்ணிக்க மாட்டாங்க, தன்னை எப்பயும் ப்ரொடெக்டடாக வச்சுப்பாங்க, சரிங்களா? ஏன்னா தெரியும் அவங்களுக்கு இந்த விஷயத்தில் நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வந்துடும், பௌதிக உலக எழுச்சிகள் அப்படின்போது. இப்போ வந்து நம்ம முன்னாடி ஒரு ஃபுட்டு இருக்குது, சரிங்களா? நம்மளுக்கு பிடிச்சது, பசி வேற நல்லா. அப்போ கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டாலரேட் பண்ணிப்பாங்க, இதை ஆஃபர் பண்ணாதது நம்ம இதை எடுத்துக்கக்கூடாது அப்படின்ட்டு, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இதே பொதுவாக இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதே ஆஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம், மந்திரம் நம்மளுக்கு தெரியும், ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். பட் ஸ்டில் நிறைய எழுச்சிகள், மூவி பார்க்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிடிச்ச மூவி இருக்குது அது பார்க்கணும், அப்போ நம்ம அதை பார்க்க மாட்டோம், அஃபென்ஸ். ஏன்னா அது நம்மளுக்கு கிருஷ்ண உணர்வு கிடையாது, இல்லையா? ஸோ அந்த மாதிரி எழுச்சிகள்லாம் வந்துச்சுன்னா அதில் அவங்க ஈடுபட மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். 5.11 ஸ்லோகம் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. ஆ. காயேன மனசா புத்தியா கேவலைர் இந்திரியர் அபி யோகின கர்ம குர்வந்தி சங்கம் யக்வாத்ம சுத்தையே. பற்றுதலை துறந்து யோகிகள் தூய்மையடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி, இப்போ பற்றுதலை துறந்த யோகிகள், கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க, இந்த ஜட உலக பற்றுதல்லேருந்து விலகி இருக்கிறவங்க தூய்மை அடைய வேண்டும், தூய்மைக்காக தானே, இல்லையா? நம்ம ரொம்ப அந்த ஜட உலக விஷயங்களில் பற்றுதலோடு இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய இந்த காமம், கோபம், லோபம், மகம், மதம், ஆச்சரியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இல்லைங்களா? அப்போ நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக ஒரே நோக்கத்தோட உடல்ல சென்சஸ், மனம், புத்தி மற்றும் புலன்கள், ஓகே, ஆக்டிவிட்டீஸ், உடல்ன்றது ஆக்டிவிட்டீஸில் வரும், புலன்கள் கூட செயல்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். எந்த நிலையில் செயல்படுறோம் அப்படின்னா நம்மளோட செயல்கள், நம்மளோட மனம், புத்தி, புலன்கள் எல்லாத்தையும் நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக நம்ம செயல்படுறோம். அப்போ கிருஷ்ண உணர்வில் செயல்கள் நம்ம பண்ணுறோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம், சரிங்களா? தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் ஏன் செயல்படுகிறார்? தூய்மை அடைவதற்காக, உடலுடனான பொய் அடையாளத்தை விடுவதற்காக அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். பொய் அடையாளம் தானே, நான் எனது அப்படின்றது தானே இருப்போம். நான் ஆத்மான்றது உணர்வு இல்லாதப்போ
நம்ம என்ன அடையாளத்தில் இருப்போம்? எல்லாமே என்னோடது, நான், எனது அப்படின்றதுல தான் இருப்போம் இல்லைங்களா? அந்த அடையாளம் அது வந்துட்டு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இல்லாதவங்க அப்படிதான் தானே நினச்சிப்பாங்க இல்லையா? அப்போ தூய்மை அடைவதற்காக உடலுடலான பொய் அடையாளத்தை விடுவதற்காக கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க தன் ஆத்மா ரியலைஸ் பண்ணி தூய்மை அடைஞ்சு பகவானை அடைகிறாங்க. அதே நான் டிவோட்டிஸ் வந்து நான் எனதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த பொய் அடையாளத்தோட கிருஷ்ண உணர்வில் வாழாமல், ஏன்னா இந்த உலகம்லாம் உருவாக்குனது பகவான் தான், ஆனால் அதெல்லாம் ரியலைஸே பண்ண மாட்டாங்க. செயல்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அது வந்து ஃபால்ஸ் ஈகோவில் பண்ணுறது. இது கிருஷ்ணன் உள்ளவங்க தன்னை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக பொய் அடையாளம் அதெல்லாம் வந்து விட்டுட்டு கிருஷ்ணனூரில் இருப்பாங்கன்றதை பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிறேன் மாதாஜி 12. அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. யுக்த கர்ம பலம் தியக்த்வா சாந்திமாப்னோதி நஸ்திஹிம் அயுக்த காமகாரேன பலே சக்தோ நிபக்ததே. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலன்களையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதியை அடைகின்றான். தேவதி மாதாஜி. ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா யார் ஒருத்தங்க நல்லா ஸ்டேபிளாக கிருஷ்ண உணர்வில் இருக்காங்களோ சரிங்களா, அவங்க எல்லா பலனையும் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் ஆத்மா, சரீரம் தான் செயல்கள்லாம் பண்ணுது அப்படின்னு. அப்போ அந்த செயல்கள் எல்லாத்தையும் பகவான் ரிலேட்டடாக அவங்க செய்வாங்க இல்லையா? அப்போ அது எல்லாமே கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணுறோம். பூர்ண அமைதி. அதனால் என்ன கிடைக்குது? பூர்ண அமைதி. சரிங்களா? ஆனால் பௌதீகத்துடன் இணைந்தவனோ தனது முயற்சியில் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். ஆனால் நான் டிவோட்டிஸ் என்ன பண்ணுறாங்க? நான் டிவோட்டிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தன்னோட அந்த செயலோட பலனை அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த பேராசைனால அவங்க என்ன பண்ணுறாங்க? பந்தப்படுறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அப்படின்னா என்ன? பிறப்பிறப்பு சுழற்சியில் அவங்க வந்துடுறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க? எப்பயுமே அமைதியான நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஆன்சைட்டி அதெல்லாம் இருக்காது. ஆனால் நான் டிவோட்டிஸ் எப்பயும் ஆன்சைட்டியோட, அந்த பேராசை, அந்த அனர்த்தங்களோட மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியிலே தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். டிஃப்ரென்ஸ் பிட்வீன் டிவோட்டிஸ் அண்ட் நான் டிவோட்டிஸ். பற்றோடு செயல்படுவதற்கும் பற்றில்லாமல் செயல்படுவதற்கும் என்ன வேற்றுமை? பற்றில்லாமல் செயல்படுபவர் கிருஷ்ண உணர்வுல டிவோட்டிஸ். பக்தர்கள் கிருஷ்ணரிடம் பற்று கொண்டுள்ளார்கள். பக்தர்கள் அமைதியை அடைகிறார்கள். கண்டிப்பா நம்மளுக்கும் பற்றுதல் யாருக்குமே ஆசைப்படக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் அந்த ஆசையை நம்ம யார்கிட்ட வச்சுக்கணும்? கிருஷ்ணா கிட்ட வச்சுக்கணும். சரியா? அப்போ அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது? அமைதி கிடைக்குது. அதே ஜட உலக விஷயங்களை பற்றுதலோடு இருக்கிறவங்க மற்றவர்கள் தங்கள் வேலையில் பற்று கொண்டுள்ளார்கள். மற்றவர்கள் மிகவும் பந்தப்பட்டு கவலைப்படுகின்றனர். இவங்க எப்படி இருக்காங்க? நான் டிவோட்டிஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. தன்னோட செயல்களில் அதில் பலனை எதிர்பார்த்து அவங்க ரொம்ப அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்குது? கர்ம பலனை அனுபவிக்கணுன்றதுனால அவங்க வந்து பிறப்பிறப்பு சுழற்சியில் விழுந்துடுறாங்க. அதனால் அவங்களுக்கு கஷ்டம்தான் இல்லையா? அதை நம்ம பார்க்குறோம். கிருஷ்ணருக்கு புறம்பே எதுவும் இல்லை என்பதே அமைதி மற்றும் அச்சமின்மையின் தலம். இதனை உணர்வதே கிருஷ்ண உணர்வில் ரகசியமாகும். புறம்பேதும் இல்லை. ஓகே, இந்த இதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ரெஃபர் பண்ணிட்டு நாளைக்கு சொல்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நான் மட்டுமே கர்த்தா அல்ல. ஆத்மா ஆசைப்படுகிறது. பரமாத்மா அனுமதி தருகிறார். பிரகிருதி நிறைவேற்றுகிறது. அதாவது நம்ம ஒரு செயல் செய்கிறோம் இல்லையா? அதில் வந்து மனிதன் வந்து ஆசைப்படுறாங்க. சரிங்களா? நம்ம இப்போ ஒரு விஷயம் நம்ம விருப்பப்படுறோம். அதுக்கு பகவான் வந்து அனுமதி தராங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிரகிருதி முக்குணங்கள்னால அந்த செயல்கள் நம்ம செய்வோமா? அப்போ அந்த பிரகிருதி வந்து நிறைவேற்றுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். ஸோ அப்போ நம்ம தான் செய்கிறோம் எல்லா வேலையும்.
அப்படின்னு நம்ம நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம அடையிறோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்படுறோம், அதை நம்ம அடையிறோம் அப்படின்னா நம்மளோட எண்டிவர் மட்டும் கிடையாது. சரிங்களா? பகவானோட அனுமதி இல்லாம ஒரு புல்லும் அசையாது. அவங்களோட அனுமதி கிடைச்சிருச்சு அப்படின்னா பிரகிருதி என்ன பண்ணுது? அதை நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்குது. நம்ம 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணங்கள்ல செயல்கள் பண்ணுவோம். அப்போ அதை நம்ம அடையிறோம். என்ன விஷயத்தை நம்ம ஆசைப்படுறோமோ அதை அடையிறோம். சரிங்களா? இப்போ நான் தான் எல்லாத்தையும் பண்றேன் அப்படின்னா நமக்கு வேற யாரும் சம்மந்தம் இல்லைன்னா நம்ம செய்கிற எல்லா வேலையுமே நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகணும். அப்படி இல்லை இல்லையா? நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகுது. அப்போ இதுக்கு மேலே சக்தி இருக்கு. அப்போ அது யாரு? பகவான். அதுக்கப்புறம் பிரகிருதி. பகவானோட அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் பிரகிருதி நம்மளுக்கு என்ன பண்ணும்? அந்த ஆசை நிறைவேற்றி கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 5.13 ஸ்லோகம். ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. सर्वकर्माणि मनसा सन्न्यस्यास्तो सुखौ वशी नवत्वारो पुरे देहि नैव कुर्वन्द कारयन्. உடலையுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும்போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் பௌதீக உலகில் இன்பமாக வசிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ உடலை உடைய ஆத்மா நமக்கு என்ன இருக்கு? சரீரம் இருக்கு. அது எதுக்கு? கிருஷ்ண உணர்வு நம்மளை கொண்டு வந்து பகவானை அடையறதுக்கு தான். சரியா? ஆஃபீஸ்காரு அதை நம்ம என்ன பண்ணணும்? ஆஃபீஸ் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணணும். சொந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி தான் சரீரம்ன்றது பகவான் எது கொடுத்துருக்குறாங்க? பக்தி பண்ணுறதுக்கு. சரியா? அப்போ நம்ம ஆத்மா உடலையுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி, அதாவது ஆசைப்படுறது இதெல்லாம் இருக்கும் இல்லையா? சரீரத்துக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்கும் நிறைய விஷயங்கள்ல. அதெல்லாம் பௌதிக விஷயத்துல இருந்தால் கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் திறந்து விடும்போது வெறும்னு புலன்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா போதுமா அப்படின்னா இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் பியூரிஃபிகேஷனை? மனதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? மனதில் வர எண்ணங்கள் நம்ம ஏற்கனவே 3rd சாப்டர்லேயே பார்த்தோம். மித்யாச்சார அப்படின்னு பார்த்தோம். போலி மனிதன் அவங்க எப்படி இருப்பாங்க? பார்க்கறதுக்கு பக்தி மார்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் மனம் முழுக்க சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் ஈடுபட்டிருக்கும். அது சரியில்லை. மனம் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். சரியா? ஸோ அந்த வகையில் மனம் எல்லா செயல்களையும் திறந்து விடும்போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும், அதாவது நான் ஆத்மா சரீரம்தான் எல்லாமே செய்யுது அப்படின்ற நிலையில் அவங்க இருக்காங்க. சரியா? எப்படி இருக்காங்க? இந்த சரீரம் எப்படிப்பட்டது அப்படின்னா 9 கதவுகளை கொண்ட நகரில். நம்ம சரீரத்தில் 9 ஓட்டைகள் இருக்கும் இல்லையா? அதுதான் 9 கதவுகள் கொண்ட நகரில் இன்பமாக வசிக்கிறார். டிவோட்டிஸ் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. சரிங்களா? ஏன்னா சரீரம்தான் எல்லா செயலையும் செய்யுது. நான் ஆத்மா எதுலேயும் சம்மந்தப்படல அப்படின்றதுல இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அடுத்தது ஆத்மா 9 கதவுகளை கொண்ட நகரில் வசிக்கிறான் அப்படின்னு பார்க்குறோம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். 2 காது, 2 மூக்கு, மூக்கில் 2 ஓட்டை, அதுக்கப்புறம் கண்கள், வாய், பாலுறுப்பு, மலவாய் அப்படின்றது. சரிங்களா? இது அந்த 9 ஹோல்ஸ். நான் ஒரு நகரத்தில் வாழ்கிறேன், அதனால் நான் நகரமாகி விடுவேனா? எவ்வளவு அர்த்தமற்றது இது. இது எதுக்கு இதில் கொடுத்துருக்காங்க? ஓகே. என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கில் வருது அப்படின்னா, சரீரம் தான் எல்லா செயலையும் செய்யுது அப்படின்போது நான் எனது அப்படின்னு சரீரம் தான் நான் அப்படின்னு நம்ம நினைச்சா அது சரியா இருக்குமா அப்படின்னா இல்லை. அது வந்து அர்த்தமற்றமாகுது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம யாரு? ஆத்மா அப்படின்ற நிலைக்கு நம்ம வரணும். சரிங்களா? அதனால் நான் நகரமாகி விடுவேனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சரீரம் தான் நான் அப்படின்ற நிலைக்கு நம்ம வரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு அது மீனிங்லெஸ்ஸாக இருக்குது இல்லைங்களா? ஏன்னா நம்ம யாரு? ஆத்மா இல்லைங்களா? நம்ம வந்து சரீரம் கிடையாது நம்ம. ஏன்னா சரீரம் நிரந்தரமற்றது. அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ஸோ நம்ம வந்து சரீரம் இல்ல ஆத்மா அந்த நிலைக்கு தான் நம்ம வரணும். ஸோ நான் சரீரம் அப்படின்னு நினைக்கிறது அர்த்தமற்ற ஒரு புரிதல் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஆத்மாவின் பங்கு உடல் செயல் திறன் மற்றும் செயலின் காரணம். உடல் முக்குணங்களின் ஆணைப்படி செயல்படுகிறது. ஒருவன் தன்னை உடல் என்று நினைக்கும் போது துன்பப்படுகிறான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது நான் உடல் தான் அப்படின்னு நினைச்சு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்றதே வாழ்க்கையில குறிக்கோளை வச்சிருக்கிறவங்க துன்பப்படுறாங்க. சரிங்களா? உடல் வந்து முக்குணங்களின் ஆணைப்படி செயல்படுகிறது. அந்த சரீரம் வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? நம்மளாம் கண்டிஷன் சோல் இல்லையா? நம்ம எல்லாமே யாரோட கண்ட்ரோல்ல இருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த முக்குணங்களோட கண்ட்ரோல்ல இருக்கோம். நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இந்த ஏதோ ஒரு குணத்தோட கண்ட்ரோல்ல தான் நம்ம செயல்கள் நம்ம பண்ணுவோம். உடல் செயல்திறன் மற்றும் செயலின் காரணம் இதை நம்ம பார்க்கறது. ஆத்மாவின் பங்கு கிருஷ்ண உணர்வில் உடல் சம்பந்தப்பட்ட செயல்களையும் துறக்கும் போது இன்பமாக இருக்கிறான். அப்ப கிருஷ்ண உணர்வில் இருக்கிற டிவோட்டி உடல் சம்பந்தமான விஷயத்திலேருந்து தன்னை அட்டாச்மெண்ட் இல்லாம பார்த்துக்கும் போது அவங்க பகவான் தான் எல்லாமே அப்படின்னு இருக்கும்போது அவங்க இன்பமா இருக்காங்க. பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கிற குழந்தைங்க மாதிரி. சரியா? இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து எப்படி இருக்காங்க? ஆக்சுவலாக அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் வந்து எல்லாருக்கும் வரும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி மனதால் செயல்களையும் எல்லா செயலும் துறந்து மனதாலையும் அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா தூய்மையாக இருப்பாங்க. சரிங்களா? கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. சரீரம் சார்ந்த விஷயம் சென்சஸ், இன்னொன்று மனம். சரீரம் சார்ந்த விஷயம் அது பியூரிஃபிகேஷன் வரணும்னா கூட மனதால் நம்ம பியூரா இருக்கோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதுவும் நமக்கு இம்ப்ளிமெண்ட் ஆயிடும். சரிங்களா? ஸோ அதனால கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க மனதால் எல்லா செயலையும் துறந்து சரீரத்தையும் அவங்க அதாவது இந்த சென்சஸையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுற நிலையில் இருப்பாங்க. அதனால அவங்க எப்படி இருக்காங்க? இன்பமாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். மாதாஜி 5.14 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. ந கர்த்ருத்வம் ந கர்மாணி லோகஸ்ய ஸ்ருஜதி பிரபுः ந கர்ம பல சம்யோகம் ஸ்வயபாவஸ்து பிரவர்த்ததே. உடல் என்னும் நரகத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இவையெல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவையே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் சரிங்களா? இப்போ இப்போ பார்த்த எல்லா ஸ்லோகத்திலையும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா நான் சரீரம் அல்ல ஆத்மா அந்த நிலைக்கு நம்ம வரணும். சரீரம் சார்ந்த விஷயத்துல நான் எனதுன்னு இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல ஈடுபட்டு பௌதீகத்துல சம்மந்தப்பட்டு இருப்பாங்க. சரிங்களா? பிறப்பிறப்பு சுழற்சியில சம்மந்தப்பட்டே இருப்பாங்க. அதே பகவான் பக்தி பண்றவங்க நான் சரீரம் கிடையாது, நான் வந்து ஆத்மா அப்படின்ற நிலைக்கு வந்து ஆத்ம நிலையில ஆத்மா அப்படின்னும் போது இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமே தேவைப்படாது. சரிங்களா? ஆத்மாவுக்கு பசிக்காது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது ஆத்மா ரிலேட்டட் கிடையாது அப்படின்றத தெரிஞ்சு அவங்க முழுக்க முழுக்க கிருஷ்ண உணர்வுல பக்தி பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ உடல் என்னும் நகரத்தில் நாயகம்னான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதும் இல்லை. ஆத்மா செயல்களை உண்டு பண்றது இல்லை. நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அது ஆத்மா ஆசைப்படுதா மனம் ஆசைப்படுதா? மனம் தான் ஆசைப்படும் இல்லைங்களா? செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை. அப்போ மனம் புத்தி புலன்கள் இதுதான் வேலை செய்யுதே தவிர ஆத்மா இதுல எதுலையுமே சம்மந்தப்படுறது இல்லை அப்படின்றத பார்க்கணும். ஒரே ஸ்ட்ரைட் பாயிண்டா சொல்லணும்னா ஜட உலகத்துல ஆத்மாக்குன்னு எதுவுமே தேவைப்படாது. அதுதான். அப்படி நம்ம ஜட உலகத்துல இருக்கோம், நம்ம கிட்ட எல்லா விஷயமும் இருக்கு. அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கோ நம்மளோட சரீரம் தாட்ஸ் நம்மளோட ஆப்புலன்சஸ் எல்லாத்தையும் நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்ம கொண்டு வரணும். இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம டிவோட்டி. சரிங்களா? செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இவை எல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவையே. அப்போ இந்த விஷயம்லாம் நடக்குது அப்படின்னா இது எல்லாமே எதால நிறைவேறுது அப்படின்னு பார்த்தோம்னா பகவானோட அனுமதியோட ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
சரிங்களா? முக்குணங்கள் கட்டுண்ட ஜீவனை கட்டுப்படுத்துகின்றன. முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்ட ஜீவன் ஆசைப்படுகிறது. குணங்களின் ஆதிக்கம் பொறுத்து ஆசைகள் வேறுபடுகிறது. முக்குணங்கள் செயல்களுக்கு வசதி செய்து தருகின்றது. எப்படி வந்து இந்த முக்குணங்கள் அதில் பங்கெடுக்குது அப்படின்றத இதில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ முக்குணங்கள் கட்டுண்ட ஜீவனை கட்டுப்படுத்துகிறது. நம்ம இதில் இந்த பிக்சரில் நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோம் இல்லையா? என்ன பார்க்குறோம்? பொம்மலாட்டம் அதான் சொல்லுவாங்க. பொம்மலாட்டம் அதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அதில் வந்து பொம்மைலாம் இருக்கும், அதை மேலே ஒருத்தவங்க அதை ஆட்டுவிப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு விஷயத்த ஆசைப்படுறோம் அப்படின்னா, அது நம்ம சாத்வீக குணத்தில் நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா, சாத்வீக குணத்துலேருந்து நம்ம செயல்கள் பண்ணுவோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி சாத்வீக குணம் நம்மளை கைட் பண்ணும். அதே ராஜச குணத்தில் சுயநலத்தோட நம்ம அந்த ஆசை அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா, ராஜச குணம் நம்மளை இயக்கும். அதே தாமச குணம், அதர்மம் பண்ணியாவது நான் வந்து என்னோட ஆசை அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு தாமச குணம் அவங்கள செயல்படுத்தும். சரிங்களா? ஸோ நம்ம ஆசைப்படுறத இந்த முக்குணங்கள் ஏதோ ஒரு குணம் நம்மளை அதை செயல்படுத்த வைக்குது. அப்போ முக்குணங்கள் கட்டுப்படுத்த ஜீவன் ஆசைப்படுகிறது. நம்ம இண்டிபெண்ட்டே கிடையாது, ஆசைப்படுறோம். சரியா? ஆதிக்கம் பொறுத்து ஆசை நிறைவேற்றப்படுகிறது. அப்போ முக்குணங்கள் ஆதிக்கம் பொறுத்து ஆசைகள் நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதாவது என்னன்னா, ஆதிக்கம் பொறுத்துனா சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம், இதோட ஆதிக்கத்தை பொறுத்து நம்ம ஆசைகள் நிறைவேற்றப்படுகிறது. டிபெண்ட்ஸ். நம்ம ஒரு விஷயத்த ஆசைப்படணும். ஏற்கனவே செகண்ட் சாப்டர்லையும் பார்த்தோம் இல்லையா? கண்ணாடி மேலே உள்ள தூசு மாதிரி, அப்புறம் நெருப்பு மேலே உள்ள புகை மாதிரி, அதுக்கப்புறம் கருப்பை அது மாதிரி அப்படின்ட்டு அந்த நிலையை பொறுத்து சரிங்களா வேறுபடுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சாப்பிடணும், ஆனால் ஒரு சிலவங்களுக்கு நான்வெஜ் பிடிக்கும். சரிங்களா? அப்போ அங்கே என்ன ஆதிக்கம் இருக்கு? அப்போ அது வந்து தமோ குணம். சரிங்களா? அப்போ சிலவங்க வந்து ஆஃபர்லாம் பண்ண மாட்டேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்ட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரஜகுணம், அவங்களுக்கு ஆதிக்கம். அதே சாத்விக குணத்தில் உள்ளவங்க சாத்விக உணவாக சாப்பிடுவாங்க, பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்றாங்க அப்படின்னும்போது அது வந்து இன்னும் பகவான் தேவர்கள் வழிபாடுன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? தேவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிட்றாங்க அப்படின்போது அங்கே சாத்விக குணம் ஆதிக்கம் கொடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதே வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிடும்போது நம்ம வந்து சுத்த சத்துவகுணத்தில் இருப்போம், அதோட ஆதிக்கம். ஸோ அதனால் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அந்த ஆசையை பொறுத்து அந்த ஆதிக்கம் இருக்குது, முக்குணங்களோட ஆதிக்கம் இருக்குது. முக்குணங்கள் செயலுக்கு வசதி செய்து தருகிறது. நம்ம ஆசைப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுது, அது வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க நமக்கு. நான்வெஜ் சாப்பிடணுமா, சரி சாப்பிடு அப்படின்னு. தமோ குணம் ஹெல்ப் பண்ணும். பகவானுக்கெலாம் ஆஃபர் பண்ணல, தேவர்களுக்கெலாம் ஆஃபர் பண்ணலையா, சரி அப்போ ரஜகுணம் கையில் எடுத்துக்கும். அதே தேவர்களுக்கெலாம் ஆஃபர் பண்ணி சாப்பிட்றோமா, அப்போ சாத்விகுணம் கையில் எடுத்துக்கும். பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிட்றோமா, அப்போ சுத்த சத்துவகுணம் கையில் எடுத்துக்கும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இண்டிபெண்ட்லாம் கிடையாது. நான் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டு, என்னோட விருப்பப்படி நான் இருந்துப்பேன் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வராது. சரிங்களா? நம்ம இந்த குணங்களை நம்ம கட்டுண்டு இருக்கோம், அதனால தான் நம்மள கண்டிஷன் சோல். அதனால் ஆத்மா செயல்களை உண்டாக்குவதும் இல்லை, செயல்படுமாறு தூண்டப்படுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதும் இல்லை. இதில் ஏதாவது இப்போ நம்ம சாப்பாடு பற்றி பார்த்தோமா, இதில் ஏதாவது ஆத்மாவுக்கு தேவையா? இல்லை இல்லைங்களா? அப்போ ஆத்மா தனித்துவத்தோட இருக்கு அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. ஆ. नाथत्ते कस्यचित् पापं न सैव सुकृतं विभुः अज्ञानेनावृतं स्नानं தேன முஷ்கந்தி ஜந்தவக. அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணமாகும்.
ஹரே கிருஷ்ண மாதா. கிருஷ்ண மாதாஜி. அச்செயலின் பாப புண்ணியத்தை பரமபுருஷர் ஏற்பதில்லை. நம்ம முக்குணங்கள் கிருஷ்ணா ரிலேட்டடா இல்லாம நம்ம பண்ற விஷயம் எதையும் பகவானும் ஏத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம தான் வந்துட்டு ஒபே பண்ணல. அப்ப நீ ஆசைப்படுறியா, நீ என்ஜாய் பண்றியா பண்ணிக்கோ. அதுக்காக வர கஷ்ட நஷ்டம்லாம் நீயே பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? இத்- ஏன்னா நம்ம தானே படிக்கணும். நம்ம ஒரு ரோட்ல டிராவல் பண்றோம்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஒரு ஆஃபீஸ் போறோம்னா நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம இஷ்டத்துக்கு இருந்தோம்னா பனிஷ்மெண்ட் நிச்சயம் தானே. அப்ப அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷனும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்படுகிறது. நம்மளோட ஞானம் என்னன்னா, நான் சரீரம் அல்ல ஆத்மா. அது வந்து என்ன இருக்கு இப்ப மறைக்கப்பட்டிருக்கு. யாருக்கு? முக்குணங்கள்ல தன்னோட வாழ்க்கையை வாழறவங்களுக்கு. சரிங்களா? அதாவது சரீரம் சார்ந்த விஷயத்துல வாழ்க்கை வாழறவங்களுக்கு அந்த உண்மையான ஞானம் என்னன்னா, நான் சரீரம் அல்ல ஆத்மா. அது வந்து அவங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம செய்யற எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, நம்ம ஞானம் இல்லாம இருக்கிறது தான். சரிங்களா? இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணமாகிறது. அதனால என்ன ஆகுது? நம்ம ஸ்பிரிட் சோல், பகவானோட அம்சம், பகவான் லோகத்துல வாழணும், பேலஸ்ல வாழணும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்ம அறியாமையினால இந்த ஜட உலகத்துல நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் என்ன? நான் வந்து பேலஸ்ல தான் வாழணும், நான் பகவானுக்கு தான் பக்தி பண்ணணும் அப்படின்றது தெரியாம, அதுவும் அது என்னது இனிமையா செய்யற பக்தி இல்லைங்களா? அந்த நிலையை நம்ம உணராம அறியாமையில் இருக்கிறது தான் காரணம். இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? பகவானின் பங்கு செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் கடவுள் என்றும் பொறுப்பாவதில்லை. ஹரி போல். ஏன்னா எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னா என்ஜாய் பண்ணுவோம் வாழ்க்கைய. எங்கேயாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா, மகானுக்கு கண் இல்ல, காது இல்ல, இதெல்லாம் யாரு கிரியேட் பண்ணா? எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? அதுவும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் நடக்குது? அப்படின்னு சொல்லி ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இல்லையா? எல்லாம் நல்லா போயிட்டு வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். கிருஷ்ண கான்ஷியஸ் தான். அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நான் நல்லா என்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் இப்படியே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா, எங்கேயாவது கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா, அ எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம்? என்ன அப்படின்னு பகவான வந்து அவங்க துவேஷிப்பாங்க. இல்லைங்களா? ஆனா பகவான் இதுக்கெல்லாம் பொறுப்பானா? கிடையாது. எல்லாத்தையும் உலகத்துல உருவாக்கிட்டாங்க. தேவையான விஷயம்லாம் குடுத்துட்டாங்க. பகவத்கீதை குடுத்துட்டாங்க. பரம்பரை குடுத்துட்டாங்க. மந்திரம், குரு. நம்ம என்ன பண்ணணும்? கரெக்ட்டா அத ஃபாலோ பண்ணணும். அது பண்ணாம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்றோம் அப்படின்னா, அதுக்கு பகவான் பொறுப்பு கிடையாது. தேவையான சோர்ஸ் எல்லாம் குடுத்தாச்சு. சரீரம், ஹியூமன் லைஃப்பும் குடுத்துட்டாங்க. ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய ஹியூமன் லைஃப். இத விட வேற என்ன செய்யணும்? இல்லையா? எல்லாமே செஞ்சுட்டாங்க. நம்ம அதெல்லாம் புறக்கணிச்சுட்டு, என் இஷ்டப்படி நான் என் வாழ்க்கைய வாழ்வேன்னு வாழ்ந்துட்டு, அதுக்கப்புறம் கஷ்டம் வரும்போது, பகவான் தான் இதுக்கெல்லாம் காரணம். அவங்க ஏன் இதெல்லாம் படைச்சாங்க? அப்படின்னும்போது, அறியாமையோட உச்சம் அது. சரிங்களா? அதுதான். அப்ப பிரகிருதியை கட்டுப்படுத்துபவர். பகவான் எப்படி இருக்காங்க? இந்த முக்குணங்கள கட்டுப்படுத்துறவங்க அவங்க. ஆத்மாவின் விருப்பத்தினை நிறைவேற்ற அவர் அனுமதிக்கிறார். ஏன்? அதுவும் இதுவும் ஒரு கொஸ்டின் வரும். ஏன் நம்மலாம் வந்துட்டு இது மாரி பண்ணக்கூடாது அப்படின்னும்போது, நம்மலாம் இப்படிதான் நீங்க பக்தி தான் எனக்கு பண்ணணும். நீ இங்கேயே இரு. கோலோகத்திலே இரு. அப்படின்னு வந்துட்டு ஏன் சொல்லல? ஏன் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட அவங்க கிரியேட் பண்ணாங்க? அப்படின்றதும் அவங்க தான் அவ்வளோ காருண்யம் பண்ணவங்களே. அப்புறம் ஏன் நம்மளுக்கு இந்த ஜட உலகம்னு ஒண்ணு உருவாக்கி, அதுல நம்மள வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க லோகத்திலே வச்சிருக்கலாமே! அப்படின்னா, அதுக்கு வந்து என்ன காரணம்னா, கிருஷ்ண பக்தின்றது உணர்ந்து வர்றது. எதனாலனா, அன்பு வந்துட்டு கட்டாயத்துல வராது. இல்லையா? இப்ப நம்மகிட்ட யாராவது அன்பா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா, அத கட்டாயப்படுத்தி நம்ம பண்ண முடியுமா? முடியாது. அப்படியே இருந்தாலும் பயத்திலயோ, இல்லைன்னா வேற வழியே இல்லையோ, அந்த மாரி இருப்பாங்க. ஆனா, உணர்ந்து வர அன்பு என்னைக்கும் நிலைச்சு நிக்கும். இல்லைங்களா? ஸோ அந்த உணர்வு நம்ம கொண்டு வரணும். அதுக்கு தான் இவ்ளோ ப்ராசஸ், இவ்ளோ சிரமப்படுறாங்க பகவான். ஆக்சுவலா பகவானுக்கு இது சிரமம் தான். இல்லையா? எல்லாருமே அவங்கள அக்செப்ட் பண்ணி நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னா, அவங்க ரொம்ப ஹாப்பி அவங்க. ம். அந்த பக்குவ நிலையை கொண்டு வரதுக்காக தான் பகவான் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட கிரியேட் பண்ணியிருக்காங்கன்றத பார்க்குறோம். இப்பயுமே சரி அந்த மாரி யாராவது கேட்குறாங்க, "ஏன் பகவான் வந்து நம்மள கட்டாயப்படுத்தி நீ வந்து பக்தி தான் பண்ணணும், என்கிட்டயே இரு" அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் இந்த ஜட உலகத்த உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, அப்படி கேட்குறவங்க, சரி இதுதான் ப்ராசஸ். கிருஷ்ண உணர்வுல நம்ம வாழ்க்கை வாழணும். அப்படின்ற ஸ்வீகரிச்சுக்கிறாங்களான்னா, அதுவும் பண்ண மாட்டாங்க. "ஆ இதெல்லாம் எனக்கு வேணாம். அவங்களே என்னைய கூட்டுக்கணும்" அப்படின்னுவாங்க. அப்ப அதுல என்னன்னா, பக்குவம் இருக்காது. வீழ்ச்சி. கட்டாயப்படுத்தி நம்ம வந்துட்டு செய்ய வைக்கும்போது வீழ்ச்சி தான் கிடைக்கும். இல்லையா?
ஸோ அதனால பகவான் வந்து ஆத்மாவோட விருப்பம் என்ன? உனக்கு இந்த ஜட உலகத்துல தான் இருக்கணுமா? சரி இரு. என்கிட்ட வரணுமா கிருஷ்ண பக்தி பண்ணி வா அப்படின்னு நமக்கு அந்த ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம டிசைர் பண்றது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். கிருஷ்ணா தான் நம்மள டிசைரா இருந்தாங்கன்னா நம்ம சரியான முறையில பகவானை அடைஞ்சிரும். மெட்டீரியல் உலகம் தான் நம்மளுக்கு டிசைர் அப்படின்னா நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? ஸோ பகவான் ஆத்மா விருப்பத்துக்கு நிறைவேற்றுகிறார் அப்படின்றத பார்க்குறோம். மனிதன் விரும்புகிறான், இறைவன் நடத்துகிறார். ஏன்னா கட்டாயப்படுத்தி கிருஷ்ண பக்தியை கொண்டு வைக்க முடியாது. புரிதல் வேணும். அதுக்குதான். பகவான் ஆத்மா 2 பேருக்குள்ள வித்தியாசம் என்னன்றத பார்த்துடலாம். சரிங்களா? பகவான் வந்து விபு. விபுன்னா அன்லிமிட்டெட், ரொம்ப உயர்ந்தவங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு இவ்வளவுதான், இதுக்குள்ளதான் அவங்களோட சக்தின்னு அவங்கள நம்ம கொண்டு வர முடியாது. ஈவன் அவங்களோட அந்த உடம்புல இருந்து வருது இல்லையா தேஜஸ், அது வந்து ஒவ்வொரு நாளும் அந்த பிரகாசம் அதிகமாயிட்டே போகுமா ஒவ்வொரு நாளும். சரிங்களா? அப்படிப்பட்டவங்க பகவான். எல்லாத்துலயுமே அவங்களோட சக்தின்றது அன்லிமிட்டெட். ஆத்மா வந்து அணு. இப்ப பகவானுக்கு வந்து ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும். எல்லாரோட இதயத்திலயும் பரமாத்மாவை இருந்து அவங்க விட்னஸ் பண்றாங்க. கரெக்டா? இப்ப நம்மளால அதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா இல்ல. நம்ம வந்து ஒரு லிமிட்டெட் இதுலதான் இருப்போம். நம்ம வந்துட்டு இந்த பிறவிலேயே இப்பயே நம்மளுக்கு சில விஷயம் தான் ஞாபகம் இருக்கும், பல விஷயம் மறந்துடுது இல்லையா? ஸோ நம்ம எல்லாமே லிமிட்டெட். அப்புறம் பகவானுக்கு 6 ஐஸ்வர்யங்கள் உண்டு. அதாவது நேமு, அது ஃபேமஸாக இருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும் அவங்கள பற்றி. ஃபேமஸ், அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த்து, நாலேஜு, வெல்த்து, அதுக்கப்புறம் ரினவுன்ஸ்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பியூட்டி, அழகு. சரிங்களா? இந்த 6 ஐஸ்வர்யம் பகவான்கிட்ட முழுமையாக இருக்கும். இதில் ஒன்று இருந்தால் மட்டும் போதுமானலாம் கிடையாது. யாருக்கிட்ட இந்த 6 ஐஸ்வர்யமும் முழுமையாக இருக்கோ அவங்க பகவான். சரிங்களா? இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து பராசர முனி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க விஷ்ணு புராணத்தில் அந்த டெஃபினிஷன். அறியாமையினால் பாதிக்கப்படக்கூடியவன். ஆனால் நம்ம எப்பயுமே இல்யூஷனில் இருப்போம், அறியாமையில் இருப்போம். சுய திருப்தி. பகவான் வந்து ஆத்மாராமா. அவங்களுக்கு வந்து நம்ம பக்தி பண்ணுன்னு சொல்கிறாங்களே, நம்ம பக்தி பண்ணல அவங்க ஹாப்பி ஆவாங்களேன்னா அப்படி இல்லை. அவங்க ஆத்மாராமா. அவங்க என்றைக்குமே அவங்க தன்னிலேயே அவங்க திருப்தி உள்ளவங்க. ஆனால் நம்ம ஆசைப்படுறவங்க. சரிங்களா? எவ்வளோ ஆசைப்பட்டாலும் எவ்வளோ நடந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடச்சிருக்கலாம் அப்படின்ட்டு ஆசைப்படுவோம். ஆத்மாவின் அந்த போதுன்ற எண்ணமே நம்மளுக்கு வராது. ஆத்மாவின் ஆசைகளில் அவர் தலையிடுவதில்லை. பகவான் வந்து ரினவுன்ஸ்டு. சரிங்களா? நம்மளோட விருப்பத்தில் அவங்க என்றைக்கும் தலையிட மாட்டாங்க. தவறாக ஆசைப்படுதல். நமக்கு வந்து அந்த ஜட உலக விஷயங்களை அனுபவிக்கணுன்ற பகவான்கிட்ட தான் பக்தி பண்ணுறது தெரியாமல் தவறாக ஆசைப்படுறது. அவர் அனைவருக்கும் சமமானவர். எல்லாருக்கும் அவங்க ஈக்குவல். சரிங்களா? பக்தி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அவங்க எல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் என்ன தேவையோ, வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அதை பகவான் ரொம்ப அழகாக அவங்க கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்குறோம். செயல் மற்றும் விளைவுகளில் சங்கிலியில் சிக்கி கொண்டுள்ளான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸில் சம்மந்தப்பட்டு இருக்கும். நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளில் பொறுப்பாளி. நம்ம என்னைக்கு நம்ம ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸை நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ நம்ம என்ன ஆயிடுறோம், நம்ம தான் பொறுப்பு. நல்லது கெட்டது செய்யறதுக்கெல்லாம் நம்ம தான் பொறுப்பு. அப்போ அதோட கர்ம பலனை நம்ம தான் அனுபவிக்கணும். அதில் பகவான் தலையிட மாட்டாங்க. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் டிசைர் பகவான் மேலே இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்களே வாசி கொடுத்துறீங்களா? பாக்கியவதி மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. சிறிதளவு சுதந்திரமுடைய வாழ்க்கைக்கான பாடம். ஆத்மாவின் ஆசைகளில் பகவான் தலையிடுவதில்லை, மேலும் அவர் அனுமதிக்கிறார். நான் தான் என் ஆசையின் தன்மையால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறேன். அப்ப நம்மளுக்கு நல்ல ஒரு ரியலைசேஷன் கிடைக்கணும். என்னன்னா நம்ம கஷ்டப்படுறோம் பிறப்பு சுழற்சியில் அப்படின்னா அதுக்கு பகவான் காரணமானா இல்லை, நம்ம தான் காரணம். ஏன்னா நம்ம ஒபே பண்ணல, பகவானோட கிரியேஷன்ல அந்த லா ஆஃப் நேச்சருக்கு ஒபே பண்ணல. அதனால நம்ம தான் வந்துட்டு அதுக்கு காரணம் அப்படின்றத பார்க்குறோம்.
நான் ஆசைப்படும் போதெல்லாம் செயல் மற்றும் விளைவை சுழற்சியில் துவக்குகிறேன். அப்போ நம்ம அதான் வி ஆர் த சோர்ஸ். சரிங்களா? எப்போல்லாம் நம்ம வந்துட்டு செயல் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது சரீரம் சார்ந்த விஷயத்தில், சரிங்களா? அப்போல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட வந்து பிறப்பிறப்பு சுழற்சிக்கு காரணமாக நம்மளே ஆகிறோம். அதான் நான் ஆசைப்படும் போதெல்லாம் செயல் மற்றும் விளைவு சுழற்சியை துவங்குகிறேன். எப்பப்பெல்லாம் அதான் ஆசைன்றது காரணம் பேசிக்கா. அதனால தான் தாட்ஸ் நம்ம பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். சரியா? நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தாட்ஸ், மைண்டு. அதை விட ஒரு பெரிய ஆஃபரிங் வேறு எதுவும் கிடையாது பகவானுக்கு. அதில் கிருஷ்ணா முழுக்க இருக்கணும். சரிங்களா? அவங்கள்ட்ட நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டோம்னாலே போதும். அப்போ நம்ம லிபரேஷனுக்கு நம்ம துவக்கமாக இருக்கும். இல்லை இந்த ஜட உலக விஷயங்கள்ல ஆசைப்பட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா, அப்போ நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கிறதுக்கான எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஆரம்பமாக இருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அது 5.16 வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. ஸ்நானேன துதஸ்நானம் ஏஷாம் நாசித ஆத்மனः தேஷாமாதித்யவத் ஸ்நானம் பிரகாஷயதி தத்தரம். இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது, அஞ்ஞானம் தான் நம்மகிட்ட எப்பப்பெல்லாம் இந்த ஜடோலத்தில் இருக்கோமோ அப்பெல்லாம் நம்ம அஞ்ஞானத்திலிருந்து சரீரம் தான் நான் அப்படின்ற விஷயத்தில் நம்ம ஈடுபடுத்திக்கிறோம் இல்லையா? அழிக்கும் ஞானத்தால் பகவத்கீதை அரும் பானஃபைட் பரம்பரால் நம்ம தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகிறோம், நம்ம தெளிவடைகிறோம். சரிங்களா? பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவது போல எப்படி இருக்கும், அப்போ நம்மளுக்கு கிளியர் பிக்சர் கிடச்சிடும். இப்போயே நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அது நம்ம மட்டும் காரணம் கிடையாது. இந்த முக்குணங்களோட, அதாவது பகவானோட ஆத்மா ஆசைப்படும், அது மனம் ஆசைப்படும். சரீரம் சார்ந்த விஷயத்துல பகவான் அதுக்கு சாங்ஷன் கொடுக்குறாங்க, பிரகிருதி அதை கொண்டு வருது. சரிங்களா? ஸோ அதை நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ நம்ம மட்டும் காரணம் அப்படின்னு நம்ம கிடையாது. ஆனால் அதுக்காக நான் எதுவுமே பண்ணலையே, பகவானே சாங்ஷன் பண்ணாங்க அப்படின்னா, பகவானோட அந்த காருண்ய குணம் அதான். நீ என்கிட்ட வரணும்னு ஆசைப்பட்டா அதை நான் சாங்ஷன் பண்ணுறேன். இல்லை நீ இந்த ஜடவுலகத்தில் இருக்கணும்னு நினச்சேன்னா அதையும் நான் சாங்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு பகவான் வந்துட்டு பற்றுதல் இல்லாமல் இருக்காங்க, ஆத்மாராமா. சரிங்களா? அது நம்ம பார்த்தோம். அப்புறம் டிவோட்டிஸ் நான் டிவோட்டிஸ் பற்றி நம்ம பார்த்தோம், அவங்களோட நிலை எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு, இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இப்போ நம்மளே பார்த்தோம். அதே மாதிரி செயலுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம தான். சரிங்களா? அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம துன்பப்படுறோம் அப்படின்னா அதுக்கு பகவானோ இல்லை மற்ற யாரோ காரணம் கிடையாது. ஏன்னா நம்ம இங்கே தெளிவாக பார்த்துட்டோம், நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு செயலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம அந்த பிறப்பிறப்பு சுழற்சியை நம்ம வெற்றிகரமாக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பக்தி சேவையில் நம்ம வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம தான் காரணம். அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியணும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோமா, பகவான் தான் விபு நம்ம அணு அப்படின்ற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிறோமா. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஏற்படுதுன்னா தெளிவு ஏற்படுது. அஞ்ஞானம்ன்றது இருட்டு, ஞானம்ன்றது வெளிச்சம். சூரியன் வந்தவொடனே இருட்டு போயிடுதா, அது மாதிரி நம்ம பகவத்கீதையெல்லாம் வாசிக்கும் போது அதை ஃபாலோ பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த இருட்டு அறியாமைன்றது போயிடுது. அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த ஞானத்தின் பலன் அறிவு அறிவொளி அதான் என்ன நம்மளுக்கு வந்துட்டு என்ன நாலேஜ் எங்கேயும் நம்ம கெயின் பண்ணுறோன்னா அந்த சூரியன் என்ன அப்படின்னா பகவத்கீதை பாகவதம்ல தான். அறிவெனும் சூரியன் அறியாமை என்னும் இருளை விளக்குகிறது. நம்ம இது வரைக்கும் கண்டிஷன்ஸோல இந்த ஜட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? பகவத்கீதை லேர்ன் பண்ணதும் நம்மளுக்கு என்ன ஆயிடுது, அந்த அறியாமைன்றது விலகிடுது. அங்கீகரிக்கப்பட்ட குருவிடமிருந்து ஞானத்தை பெறுதல். அதே மாதிரி நம்ம யாருக்கிட்ட இருந்து பகவத்கீதையை லேர்ன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். சரியா? நல்ல ஆஸ்பிரிட்டி உள்ளவங்க, இப்போ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸு, சாண்டிங், அது மாதிரி இன்னும் நல்ல அந்த தபஸ்ய வாழ்க்கையில் உள்ள இந்த பரம்பரையில் வர குருவிலேருந்து நம்ம என்ன பண்ணணும், ஞானத்தை எடுத்துக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவங்க தான் என்ன பண்ண மாட்டாங்க, மேனிப்புலேட் பண்ணிலாம் சொல்ல மாட்டாங்க. என்ன இருக்கோ பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்னு சொல்லுவோம் நம்ம அவங்கெல்லாம். ஸோ அதனால் நம்ம வந்து அறிவொளி வேணும், அதாவது ஞானம் வேணும்,
அந்த மாதிரி ஞானம் வந்தது நம்மளோட அந்த அறியாமை போயிடும். அதை எங்கேருந்து எடுக்கணும்? இது ரொம்ப முக்கியம். பானஃபைட் பரம்பராலேருந்து எடுக்கணும். பகவானை பற்றிய அறிவு உடையவர் என்பதால் பகவானிடம் வாழ்க்கைக்கான பாடம், பிரதிநிதிக்கு பகவானுக்கும் அளிக்கப்படும் அனைத்து மரியாதையும் அளிக்கப்பட்டாலும் அவர் தன்னை எப்போதும் பகவான் என்று கூறிக்கொள்வதில்லை. அது மாதிரி இப்போ பிரபுபாத்தெல்லாம் அவ்வளோ வந்து என்டிவர் பண்ணியிருக்காங்க இல்லையா? அவங்க மட்டும் பக்தி பண்ணி அவங்க மட்டும் போயிருக்கலாம் பகவான்கிட்ட. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்னாங்க உலகத்தில் எல்லா இடத்துலையும் நீ கிருஷ்ண பக்தியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். எப்பயுமே நம்ம வந்து நம்மளுக்கு குருன்னு ஒருத்தவங்க வேணும். அவங்க நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அது வந்து எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. சரியா? அதில் எவ்வளோ சேலஞ்சஸ் வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? குரு சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பகவான் நானும் ஒன்று அப்படின்லாம் நினைக்காம அவங்க எப்படி இருப்பாங்க, அந்த ரியல் அந்த பொசிஷனில் இருப்பாங்க. சரியா? பகவானை பற்றி அறிவை உடையவர் என்பதால் பகவானின் வாழ்க்கைக்கான பாடம், பிரதிநிதிக்கு பகவானுக்கு அளிக்கப்படும் அனைத்து மரியாதையும் அளிக்கப்பட்டாலும். பிரபுபாத்தா இப்போ கிருஷ்ணா பக்தி பண்ணி ஹாப்பியாக நம்ம என்ஜாய் பண்ணுறத விட பிரபுபாத்தாவை எல்லாரும் க்ளோரிஃபை பண்ணுவாங்க. எதனால் அப்படின்னா அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு கிருஷ்ணா கிடைச்சாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போதும் அவங்க எப்படி இருப்பாங்க, ரியல் டிவோட் எப்படி இருப்பாங்கன்னா, எப்பயும் தன்னை வந்து அந்த மாதிரிலாம் மரியாதை பண்ணாலும் அவங்க வந்து நானும் பகவானும் ஒன்று அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. சரியா? அந்த ஹம்பிள் பொசிஷனில் இருப்பாங்கன்றதை பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பத்திதானா பாவனி வைஷ்ணவ அனந்த கொடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு ஒரு